ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கீவேலேருந்து புதுசாக லான்ச் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க வண்டி கீவே பெண்டா V302C. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஹார்லி டேவிட்சன் ட்ரீட் 750 மாதிரியே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரூசர் மாடல். அண்ட் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா V12 டியூவல் சிலிண்டர் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா வண்டியோட பவர் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. இதோட முக்கியமான விஷயம் இந்த வண்டியில் பெல்ட் டிரைவ் சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த வண்டியில் சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்ல வந்து டெலஸ்கோபிக் ஃபோக் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலஸ்கோபிக் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மினிமலான இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் தான். அண்ட் இதோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 15 லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி. முக்கியமாக இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட்டை கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி வீடியோக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த வெளியில தட்டிடுங்க.